ஆட்சி பொறுப்பேற்கின்ற பொழுது தேனாரும் பாலாரும் ஓடும் என்று சொன்னார்கள். இப்பொழுது சாராயாறு தான் தமிழகத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு திறமையில்லாத முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், நாட்டில் மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர். இந்த 2 ஆண்டு காலத்திலே இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் பெருகியிருக்கின்றார்கள். போலி மதுபான விற்பனையாளர்கள் அதிகரித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு 2 நாட்களில் 2000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சுமார் 1600 பேர் கள்ளச்சாராய விற்பனை, போலி மதுபான விற்பனையில் ஈடுபட்டுள்ளார்கள் என்று காவல்துறை 1600 பேரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த கள்ளச்சாராய விற்பனையும் போலி மதுபான விற்பனையும் ஏற்கனவே அரசுக்கு தெரிந்திருக்கின்றது, காவல்துறைக்கும் தெரிந்திருக்கின்றது. அப்படி தெரிந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த சம்பவம் நடைபெற்றதை ஒட்டி இன்றைய தினம் 2 நாட்களில் 1600 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். இப்படி 1600 பேர் கள்ளச்சாராய விற்பனையாளர்கள் தினந்தோறும் விற்பனை செய்வதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த கள்ளச்சாராயத்தையும் போலி மதுபானத்தையும் அறிந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் முழு பொறுப்பேற்று இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். ஒரு திறமையில்லாத முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், நாட்டில் மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர், ஏழை எளியோர்கள் இரவுகள் வாராமல் பாடுபடுகின்ற உழைப்பாளிகள் இன்றைய தினம் விலைமதிக்க முடியாத உயிரை இழந்து அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் தாலி இழந்திருக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு நாடே கொந்தளித்திருக்கின்றது. நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் இது குறித்து பேசினேன். வேலூரிலே கள்ளச்சாராய் விற்கப்படுகிறது. தமிழகத்திலே பெரும்பாலான இடங்களில் கள்ளச்சாராய் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதுக்கு ஆளுகின்ற கட்சியில் இருக்கின்றவர்கள் துணை போகின்றார்கள், கட்டுப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தேன். இந்த விடியா திமுகவுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்னைக்கு விலை மதிக்க முடியாத 18 உயிரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்சி பொறுப்பேற்கின்ற பொழுது தேனாரும் பாலாரும் ஓடும் என்று சொன்னார்கள். இப்பொழுது சாராயாறு தான் தமிழகத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றது.